ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு நம்ம வீட்டு ஃபுட். இன்றைக்கி நம்ம கிச்சனில் நிலக்கடலை சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு நிலக்கடலையை வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து வீட்டிலையே வறுத்துட்டு தோல் உரிச்சிட்டு எடுத்து ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். கடையிலே வந்துட்டு வறுக்காத கடலை கிடைக்கும். நான் மேக்ஸிமம் அதுதான் வாங்கி இந்த மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நமக்கு தேவையான அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 கை அளவுக்கு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஒரு 5 வரமிளகாய். இது நல்லாவே உரப்பாக இருக்கும். கடலை சட்னி வந்துட்டு நம்ம செஞ்சோம் அப்படின்னா லைட்டாக ஸ்வீட்னஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக உரப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். புளி வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த சைஸ் அளவுக்கு, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு மட்டும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு பல் பூண்டு, கூடவே வந்துட்டு சட்னிக்கு தேவையான உப்பு, அடுத்ததாக கொஞ்சமாக, அதாவது ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சீரகம், இது மட்டும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை லைட்டாக அப்படியே பவுட்ரு மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். கடலையை வந்துட்டு வறுத்துட்டு தான் நம்ம சட்னி அரைக்கணும். அதே மாதிரி ஃபஸ்ட் நல்லா பொடி பண்ணிவிட்டு அப்புறமா தண்ணி சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். இது வந்து இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக பண்ணிங்க அப்படின்னா சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது கூட எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்து தாளித்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான சட்னி ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.